ஹாய் குட்டியாக ஒரு மினி விலாக் ஒன்று பார்க்கலாமா? இன்றைக்கி பார்த்திங்கன்னா என் பொண்ணோட ஸ்கூலில் பிங்க் டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ அதனால் ஸ்நாக்ஸ் ஃபுட் எல்லாமே வந்து பிங்க் கலரில் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் பாஸ்தா தான் பண்ணியிருந்தேன். இது வந்து பீட்ரூட் யூஸ் பண்ணி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன் கொடுத்துருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்நாக்ஸுமே பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் யூஸ் பண்ணி சப்பாத்தி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்குள்ளார மஷ்ரூம் ஸ்டஃபிங் வச்சு கொடுத்துருந்தேன். இது வந்து நார்மலாக இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளவர் ஷேப் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அதுவும் இல்லாமல் அவளுக்கு தனியாக வந்து சைடிஷ்க்கு வந்து மஷ்ரூமுமே வந்து தனியாக கொடுத்துருந்தேன். இதோட பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வந்து முடிஞ்சு போச்சு. மிஸ் வந்து பார்த்திங்கன்னா சார்ட் ஒர்க் மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பண்ண சார்ட் ஒர்க் பார்த்திங்கன்னா கடைசியில் சொதப்பிடுச்சு. பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ளவர் மாதிரி வச்சு சென்டரில் ஃபேஸ் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பாப்பாவோட ஃபேஸ் குட்டி ஆகிடுச்சு, ஃப்ளவரோட சென்டர் வந்து பெருசாகிடுச்சு. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியல. லாஸ்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சார்ட் ஒன்று அது மேலே கட் பண்ணி வச்சு மேனேஜ் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிங்க் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் மாதிரி ரெடி பண்ணிட்டோம். பாப்பாக்குமே பிங்க் ட்ரெஸ் போட்டு ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அதனோட ஃபைனல் அவுட்புட் வந்து இப்படி தான் இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.